அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் பேக் டு பாரம்பரியம். நீங்கள் இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் பேக் டு பாரம்பரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷன் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே ஷோ ஆகும். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாங்க. இந்த பிரியாணி ரெசிபி வந்து நம்ம முகல்ஸ் பீரியட்லேருந்தே இருக்குதாங்க. அதனால் அது ரொம்பவே ட்ரெடிஷ்னலான மெத்தடில் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ்: கண்ட்ரி சிக்கன் 600 கிராம், அதாவது நாட்டுக்கோழி சிக்கன் 600 கிராம் எடுத்துருக்கோம். ஆனியன்ஸ் 7 to 8 நம்பர்ஸ் எடுத்துக்கோங்க. தக்காளி 7 to 8, இஞ்சி பூண்டு விழுது 7 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 7, கொத்தமல்லி இலை, புதினா, லெமன் 1, தனி மிளகாய் தூள் 4 ஸ்பூன், தனியா பவுடர் 3 ஸ்பூன், கரம் மசாலா 5 டீஸ்பூனுங்க. இது எல்லாமே நாங்கள் வீட்டிலே வறுத்து பொடி பண்ணதாங்க. வத்த பொடி, கொரியாண்டர் பவுடர் எல்லாமே நாங்கள் வீட்டிலே வறுத்து பொடி பண்ணதாங்க. மஞ்சள் தூள் 3 டீஸ்பூன். நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எடுத்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசி 700 கிராம், உப்பு தேவையான அளவு, கடலெண்ணெய் 10 டேபிள் ஸ்பூன், தண்ணி வந்து 1 பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி நாங்கள் எடுத்துருக்குறோங்க. 2 பங்கு தண்ணி வச்சாலே கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நாங்கள் வந்து ஒரு 10 ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறோங்க. கடலெண்ணெய் வந்து பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல்பாசி, அன்னாச்சி பூ எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பிரியாணி இலையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அவைலபிளாக இல்லை. கூட நம்ம 6 to 7 நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கலர் ரொம்ப ப்ரௌனாக வரணுன்ற அவசியம் இல்லைங்க. ரொம்ப டார்க் ப்ரௌனாக வரணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌனாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கலர் வந்து குயிக்காக சேஞ்ச் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் 7 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடி ஒட்ட நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைனா வந்து அப்படி பிடிச்ச மாதிரி ஆகும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுமே எப்போதுமே நல்லா அடி ஒட்ட ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தக்காளியை நல்லா சின்னதாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா ஜூஸியாக இது கூட மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து 7 தக்காளி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 9 தக்காளி கூட நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கொரியாண்டரையும் நம்ம வந்து புதினா இலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அப்படியும் கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி ஆட் பண்ணோம் அப்படின்னா பிரியாணி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்க வந்து எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து வச்சுருவாங்கங்க, செப்பரேட்டாக எடுத்து வச்சுருவாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணி போட்டோம்னா எல்லாம் அப்படி மிக்ஸ் ஆகிடும் ஈவனாக. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே 7 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால 4 வத்தல் தூள் போட்டால் கரெக்டாக இருக்குங்க. நான் 3 ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன், அதாவது மல்லி தூள் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 4 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா வந்து கொஞ்சம் டீஸ்பூனில் அளந்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதை ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சிடணுங்க இந்த கண்ட்ரி சிக்கனை. அதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நான் 700 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி 700 கிராம் சிக்கன் வந்து நான் எடுத்திருக்கேன், நாட்டுக்கோழி. இது வந்து நீங்கள் ஏற்கனவே 5 விசில் ஹை ஃப்ளேம்லேயும் 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் நீங்கள் வச்சு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நான் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன், 700 கிராம் எடுத்திருக்கேன். இந்த அரிசி வந்து நீங்கள் செய்ய ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. ஜீரக சம்பா அரிசியிலேயே வந்து பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி 2 கிடைக்குங்க. நான் இதில் புழுங்கல் அரிசி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பச்சை அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரொம்பவே வாசனையாக இருக்கும். தண்ணி அளவு வந்து அரிசி 1 கப்புக்கு நான் 2 கப் வாட்டர் இது கூட ஆட் பண்ணியிருக்கிறேங்க. 2 கப் தண்ணி வச்சாலே இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்கிறதுக்காக இப்போ விட்டுடலாம்.
சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 700 கிராம் அரிசிக்கு நான் 7 ஸ்பூன் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை இதில் புரிஞ்சு விட்டுடலாம். ரொம்ப லைட்டாக புளிங்க. ரொம்ப நம்ம பிழிஞ்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து கசப்பாயிடும். அதனால கொஞ்சம் லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ஈவனாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம இந்த கொரியாண்டர் லீவ்ஸை நம்ம மேலே லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாம். நம்ம கொரியாண்டர் லீவ்ஸும் புதினாவும் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பிரியாணியோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள் நல்லாவே சூப்பராக கொஞ்சம் ரெடியாக இருக்குது. இன்னொரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம தோசை தவா வச்சு அதுக்கு மேலே நம்ம வச்சு எடுக்க போகிறோம். அப்போனா இந்த ரைஸ் வந்து நல்லா ஈவனாக அப்படி ஒன்று போல் உதிரி உதிரியாக குக் ஆகிடுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். தம் போட்டு எடுப்பாங்கள்ல, அந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரியாணி, நல்லா உதிரி உதிரியாக. இப்போ பாருங்கள் நம்மளுடைய சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அவங்களே இருக்க மாட்டாங்கங்க. அவ்வளோக்கு பிரியாணி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாட்டுக்கோழி வச்சு பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரோமா நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க, அந்தளவு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பேக் டு பாரம்பரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.